ரயில் ஊருக்கெல்லாம் விட்டேன்னு சொன்னீங்க. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய 2வது ஃபேஸ் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு 4 வருஷமாக உங்களோட போராட வேண்டியது இருந்தது. 2வது திட்டத்துக்கு மத்திய அரசு கொடுத்து விட்டது. எப்போ? மொத்த நிதியும் எப்போ? கடந்த 2 மாதத்துக்கு முன்பு. எந்த வருஷம் அடிக்கல் நாட்டினது? அதை விடுங்க சார். கொடுக்கல நீங்க. எதை விடுங்க சார்? காலை சாப்பாடு போட சொன்னா மதியமும் பட்டினி போட்டு, நைட்டும் பட்டினி போட்டு, 3 நாள் பட்டினி போட்டு, நான் சண்டை போட்ட பிறகு 1 வாரம் கழிச்சு போட்டு நான் சாப்பாடு போட்டேன்னு சொல்லுவீங்களா? இவங்களை ஆடு மாடு நினைச்சுதானே இவ்வளவு நாள் சாதிச்சுட்டு இருந்தீங்க. இவங்களோட முட்டாள்தனத்தை பயன்படுத்தி கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் நீங்க தானே இவங்களை நம்ப வச்சீங்க. இப்போ அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க, நீங்க மாட்டிக்கிட்டீங்க. நகை கடனுக்கு எங்க பாட்டி வாங்கின நகைக்கு நான் பில்லு காமிக்கணும். ஆனால் நீங்கள் கடந்த 9-10 ஆண்டுகளில் 18,56,000 கோடி ரூபாயை நீங்கள் பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணுவீங்க.